நீங்க ராணி பேசின செந்தமிழ்லாம் கேட்டீங்களா? அதுக்கு ராஜா தான் சாட்சி. உங்களுக்கு எல்லாம் தெரியாது. அவங்க குடிக்கிறதுக்கு தண்ணி வேணுங்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்கிறத தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாங்க. எனக்கு குடிக்க சிறுநீர் வேணும் அப்படின்ட்டாங்க. அவர் வேற திரும்பி சிறுநீரா அப்படின்னு கேட்டாரு. சிறுநீரா அப்படின்னு மகாராஜா கண்பிதுங்க கேட்டார். கேட்டுட்டு திருத்துவாருன்னு நினைச்சேன். அம்மா அது அப்படி இல்லம்மா, சிறிது நீர் கொண்டு வாருங்கள்னு சொல்லி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாருன்னு நினைச்சேன். ஆனா என்ன காழ்ப்போ என்னமோ தெரியல, சரி கொண்டு வரேன்ட்டு போயிட்டாரு. அது பார்த்து புரண்டு சிரிச்சிட்டேன் நான்.